வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி செகண்ட் ஹேண்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா மஹேந்திரா டிராக்டர் ஒன்று வந்து விற்பனைக்கு இருந்திருக்கு. இந்த மஹேந்திரா டிராக்டரோட முழு விவரங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனலில் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதுசாக இந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி விற்பனைகளை பார்க்க போகிறது என்ன வண்டின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மஹேந்திராவில் 575DI பூமிபுத்ரா மாடல் டிராக்டர் பற்றி தான் பார்க்க போகிறோம். டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் வந்து என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2010 மாடல் டிராக்டர். எவ்வளோ மணி நேரம் வந்து ஓடி இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 4000 சில்லற மணி நேரம் வந்து ஓடி இருக்கிற வந்து சொல்லியிருக்காங்க. மீட்டரோட ஃபோட்டோவும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வீடியோவில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த டிராக்டரோட பிரேக்ஸ்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயில் பிரேக்ஸ் தான். புக்ஸ் அண்ட் இன்சூரன்ஸ் இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரண்ட்டில் தான் இருக்குது. பேப்பர் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே கரண்ட்டில் தான் இருக்குது. அடுத்ததாக டயர் கண்டிஷன் பார்க்க போகும்போது ஃப்ரண்ட் அண்ட் ரியர் டயர் 2 டயருமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏவரேஜ் 80% வந்திருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் ரியர் டயர் 2 டயருமே பொறுத்த வரைக்கும் நல்ல கண்டிஷனில் இருக்க டயர்ஸ் தான். இன்ஜினும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. கீர் கிரவுண்ட் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல கண்டிஷனில் தெளிவாக இருக்குது. டிராக்டர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரன்னிங் கண்டிஷனில் நல்லா ஓடிட்டுருக்க டிராக்டர் தான். டிராக்டரோட வீடியோவும் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம் லாஸ்ட்டாக. ஓனர்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எத்தனை ஓனர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து 2வது ஓனர் டிராக்டர். ஃபிட்டிங்ஸ்லின்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன வந்து கொடுக்குறாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டாப்பு, பம்பரு, பெட்டூக்கு இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபிட்டிங்ஸில் வந்து எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. ஃபுல் ஃபிட்டிங்ஸோடு வந்து தரதாக தான் வந்து ஓனர் வந்து சொல்லியிருக்காரு. ஃபைனலாக வந்து என்ன ரேட்னு இந்த ஓனர் வந்து கேட்குறாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 3 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாரு. 3 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாரு. விலை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நெகோசியபிள் தான். நேரில் பார்த்து பேசையில் விலை வந்து அனுசரித்து குறைச்சி தரதாக தான் ஓனர் வந்து சொல்லியிருக்காரு. டிராக்டர் இருக்கிற இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஆத்தூரில் தாங்க இருக்குது. சேலம் மாவட்டத்தில் ஆத்தூரில் தாங்க இந்த டிராக்டர் வந்துருக்கு. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறோம். டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் மட்டும் கால் பண்ணி நீங்கள் வந்து என்கொயரி பண்ணிக்கிங்க. சேலம் மாவட்டத்தில் ஆத்தூரில் இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நன்றி நண்பர்களே. இதே போன்று உங்களோட டிராக்டர் மற்றும் இதர விவசாய உபகரணங்களை விற்க விரும்பினா கமெண்ட்டில் உங்கள் கான்டாக்ட் நம்பர் கூடவே விற்பனை போட்டு தெரியப்படுத்துங்க. நாங்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணுறோம். நன்றி நண்பர்களே. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.